அவன் சொன்னேன் ரெட் சாண்டில் என்ன. சரி எப்படி இல்லைனாலும் மன கம்மன்னு இருக்கும் படம், ஜாலியாக இருக்குன்னு பார்த்தா மிரட்டிட்டான். ரியலி ஹேட்ஸ் ஆஃப். ஒவ்வொரு ஷார்ட்டும் பிரமாதமாக எடுத்திருக்கான். அது ஒவ்வொரு எடிட்டிங்கும் சரி, அவனுடைய கன்செப்ஷன், அந்த சீனு, அந்த கான்செப்டு, இந்த சந்திரமரம் ரெட் சாண்டில் விட்ட போகிற அவங்களுடைய அந்த பயமுறுத்தலும் அது உண்மையிலுமே கொண்டாந்துருக்கீங்க. ஒளிப்பதிவாளர் யார் அது? ஒளிப்பதிவாளர் மிகச்சிறப்பாக பண்ணியிருக்கார். மியூசிக்கும் சரி, எல்லாமே மிக அற்புதமாக இருக்கிறது. இந்த ரியல் லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள் நமக்கு இது எதே நடந்தது, எப்படி நடந்ததுன்ற உண்மை தெரியாமையே போயிடும். நல்லவர்கள் செத்து போயிடுவாங்க. உண்மையாகவே அந்த செம்மரக்கட்டைகள் வெட்டினவனுங்களை காப்பாற்றுறதுக்காக நல்லவனை தூக்கிட்டு கொண்டு போய் கொண்டுடுவானுங்க. இதுதான் கதையோட கருத்து அப்படின்னு நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட். ஸோ இது எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். அதை சிறப்பாக செய்திருக்கார். ஏன்னா இந்த ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல் இந்த ட்ரெய்லர் எல்லாத்தையுமே சூப்பராக பண்ணியிருக்கேன். ஐ எம் வெரி வெரி ப்ரவுட் ஆஃப் த டைரக்டர். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி படங்கள் அவன் தேதி போட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் நேமை போட்டு பேனர் வச்சது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுக்கு எல்லாரும் ஒரு கை தட்டணும். வாழ்க பாரத் சாரதி சார். நான் சொல்கிறேன், கடந்த கொஞ்சம் நாட்களாக நான் நிறைய படங்களுக்கு நானும் ராஜன் சாரும் போகிறோம். அதில் எப்போ ரிலீஸ்ன்னு தெரியாமையே ஆடியோ ரிலீஸ் நடக்கும். நம்ம ஊடக நண்பர்கள் நாங்கள் எல்லாமே ஒரே கட்சியில் தான் இங்கே வந்து உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இதை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இவங்களை எல்லாமே நம்ம வற்புறுத்தி அப்படியே ட்ராமா பண்ணி ஏதாச்சும் பேசி படத்துக்கு சம்மந்தம் இல்லாத பஞ்சுகளை கொடுத்து ஏதாச்சும் ஒரு மேட்டரில் இந்த படத்தை பற்றி கொஞ்சம் எழுதுங்கப்பா போடுங்கப்பா அப்படின்னு அப்படியெல்லாம் கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை இல்லாமலேயே உங்களுக்கு விநியோகஸ்தர்கள் கிடைத்திருக்கிறார் என்பதை நான் மிக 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 பாராட்டுகிறேன். உங்களுக்கு வெற்றி இதிலே கிடைத்து விட்டது. ஆனால் நிச்சயமாக அது ஸ்க்ரீனில் வந்ததுன்னா பரபரப்பாக பேசப்படும். இந்த திரைப்படத்தை பற்றி பேசாதவர்கள் இருக்க மாட்டார்கள் என்பதை இந்த திரைப்படத்தின் காட்சிகள் தெல்ல தெளிவாக, அப்புறம் அவங்களுடைய இன்டர்வியூவும் சேர்த்து நீங்கள் ட்ரெய்லரோடு போடுங்க. பட் இன்டர்வியூடைய லென்த்தை கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிடுங்க. திருப்பி ரிப்பீட் ஆகுது. ஒவ்வொருத்தரும் ஒரு தடவை பேசினா போதும். அது இன்பிட்வீன் போட்டு கூட இந்த ட்ரெய்லருக்கு நடுவில் போடலாம். அது யார் என்ன பேசுகிறாங்கன்னே தெரிய வேண்டாம். அதை இன்னும் சிறப்பாக இதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நாளை உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது. இந்த மாதிரியான திரைப்படங்களை நீங்கள் மிக அற்புதமாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் என் தோழமை உணர்வுட என் தோழர்களுக்கு, என் நண்பர்களுக்கு, ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, ஆனால் நீங்களும் இப்போ வணிகர் சங்க தலைவர்ன்றதுனால ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நிறைய சினிமாக்கள் கூட வணிகமாக இருக்கிறது. நீங்கள் எப்படி எல்லாத்தையும் காப்பாற்றுறீங்களா, அந்த மாதிரி இந்த சினிமாக்காரங்களை எப்படியாவது காப்பாற்ற முடியுமான்னு ஒரு ஐடியா பண்ணுங்க. அதாவது சிறு படங்கள் நிறைய ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. ராஜண்ணா என்ன சொல்லுவார் உங்ககிட்ட இருந்தாலும் நான் ஒரு பிகின் பண்ணி விட்டேன்னு அண்ணன் அதை பிடிச்சிட்டு அதில் ஒரு பெரிய கோட்டையை கட்டிடுவார். அவர் ஒரு விநியோகஸ்தர் சங்க தலைவர். அவர்கிட்ட கேட்டேன், என்னண்ணே சங்கம்? என்னடா சங்கம், ஒன்றுமே இல்லைடா, ஒருத்தருமே படம் பண்ணுறது இல்லைடான்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். ஏன்னா இந்த பெரும் முதலைகள், பெரிய படங்கள் பண்ணுறவங்க, பெரிய படத்தை ரிலீஸ் பண்ணுறவங்க, கார்ப்பரேட் கம்பெனிஸ் இதெல்லாம் வந்த கடைசியில் உங்களுக்கு எப்படி கார்ப்பரேட்ஸு பிரச்சனையாக இருக்குதோ அந்த மாதிரி எங்களுக்கும் கார்ப்பரேட்ஸ் தான் பிரச்சனையாக இருக்குது. சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக கார்ப்பரேட்டு தான். கார்ப்பரேட்டு காதும் வச்ச மாதிரி கண்ணு வச்ச மாதிரி அப்படியே கரெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது பெரிய படங்களுக்கு மட்டும். இந்த சின்ன படங்கள் ஏதோ நம்ம சாதிக்கணும்ன்ட்டு வர்றவங்க ஒரு அற்புதமான திரைப்படத்தை எடுத்து வைத்து கூட அதை யாரிடமும் கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு அவல நிலை இருக்கிறது. கிட்டத்தட்ட நீங்கள் போராடும் போது சிறுபட தயாரிப்பாளர்களுக்காகவும் சேர்ந்து போராட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.